ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு ஹரி ஆர்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நான் நினைக்கிறேன். நம்ம போன வீடியோவில் யானை படத்தை வந்து அவுட்லைன் வரைஞ்சோம். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு பென்சில் ஷேடிங் ஃபேஸ் மட்டும் ஃபஸ்ட்டு பார்ட்டாக வரையலான்ட்டு ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதனுடைய ஃபேஸ் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா 2B பென்சிலை வச்சு ஃபஸ்ட்டு பென்சில் ஷேடிங் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த பென்சில் ஷேடிங்னு பார்த்திங்கன்னா ரொம்ப நுணுக்கமாக வரையணுங்க. அதாவது இதில் வந்து தோல் வந்து ரொம்ப சுருக்கங்கள் இருக்கிறதுனால ரொம்ப பொறுமையாக வரைய வேண்டியது நிறைய சூழ்நிலைகள் இருக்குது. டோட்டலாக அந்த படத்தை வரைஞ்சி முடிக்க எனக்கு 4 hours ஆச்சுங்க. இதனுடைய ஃபஸ்ட்டு ஃபேஸ் பகுதி மட்டும் நல்லா பென்சில் ஷேடிங் பண்ணுறோம். ஏன்னா அதுக்கப்புறம் கீழே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவோம். நான் ஃபுல்லாக பென்சில் ஷேடிங் பண்ண ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கை மேலே பட்டு திரும்ப அந்த இது அழுக்காகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அதனால் ஒவ்வொரு பார்ட்டாக ஃபினிஷ் பண்ணலான்னு நான் ஐடியா பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபேஸு, காது இதெல்லாம் ஒரு லைன் ஃபுல்லாகவே பென்சில் ஷேடிங் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு 2B பென்சில் யூஸ் பண்ணியிருந்தோம்னு சொன்னோம்ல பார்த்திங்கன்னா. இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பிளெண்டிங் ப்ரஷ்ஷை வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணுறோம். பிளெண்ட் பண்ணோன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லுக்கு கிடைக்கிது பாருங்கள். இதுக்கு முன்னாடி பென்சில் ஷேடிங் பண்ணதுக்கும் இதை பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியுது. என்னுடைய காது பகுதி இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு கலர் டிஃப்ரெண்ட் தெரியுது. ரொம்ப அழகாக பிளெண்ட் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம 5B பென்சிலை யூஸ் பண்ணுறோம். 5B பென்சில் பார்த்திங்கன்னா திரும்ப அதனுடைய எங்கெங்கே டார்க் வேணுமோ அந்த இடம்லாம் கொஞ்சம் டார்க் பண்ணுறோம். இதுவும் அதே போல் தான் பென்சில் ஷேடிங்கு. எங்கெங்கே டார்க், அதாவது நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். எங்கெங்கே பள்ளங்கள் கிடைக்கிறதோ அந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் டார்க் பண்ணணும். எந்தெந்த இடங்களில் இப்போ காது பகுதி பார்த்திங்கன்னா காது ஸ்டார்டிங் ஏரியா பார்த்திங்கன்னா ரொம்ப டார்க்காக தெரியும். அதுக்கப்புறம் தான் வெளிச்சம் படும். இந்த இடம்லாம், அதாவது இந்த நான் டார்க் பண்ணுற இடம்லாம் ரொம்ப பள்ளங்கள் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அந்த பள்ளங்கள் இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் டார்க் பண்ணிகிட்ருக்கோம். அங்கே ரொம்ப அழகாகவே 5B பென்சிலை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த 5B பென்சில் மட்டும் நான் யூஸ் பண்ண பார்த்திங்கன்னா அரௌண்ட் 20 minutes பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நான் இது டைம்-லாப்ஸில் போட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கிறேன். அது பார்த்திங்கன்னா ரொம்ப நுணுக்கமான 5B பென்சிலை, அதாவது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரே மாதிரி இருத்திட்டாமல் கொஞ்சம் அங்கங்கே இருந்தால் தான் கொஞ்சம் அதனுடைய பள்ள மேடுகளை காமிக்கிறது தான் இந்த பென்சில் ஷேடிங்கோட ரொம்ப இம்பார்ட்டன்ட். பாருங்கள், அழகாக பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைபு தான் எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நிறைய பேர் பார்க்குறாங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறாங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு நெத்தி பகுதியிலையும் எங்கெங்கே பள்ளங்கள் இருக்கோ அதெல்லாம் டார்க் பண்ணிகிட்ருக்குறோம். பாருங்கள், ரொம்ப டார்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதை வந்து 5B பென்சில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். மேலேயே உங்களுக்கு என்ன பென்சில் யூஸ் பண்ணுறங்கிறத டிஸ்பிளே பண்ணியிருக்கிறேன் வேர்டிங்கில். இப்போ நான் தமிழில் சொல்கிறனால இப்போ வேறு அதர் லாங்குவேஜ் பீப்புள் பார்க்கணுன்னா கூட அந்த பென்சில் என்ன யூஸ் பண்ணியிருக்கேங்கிறத நீங்கள் மேலே லெட்டரிங் வழியாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதுக்காக நான் இங்கிலீஷ்லேயும் மேலே அந்த பென்சிலோட வேர்டிங்கை போட்டிருக்கிறேன், என்னென்ன பென்சில் யூஸ் பண்ணுறது. இப்போ முகத்தில் உள்ள சுருக்கங்கள் எல்லாம் லைன்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்குறோம். ஸோ இப்போ இந்த ஒரு சைடு காதும் ஒரு சைடு நெத்தியும் 5B பென்சிலை வச்சு ஃபில் பண்ணிகிட்ருக்குறோம். அதனுடைய கண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா 5B பென்சிலை யூஸ் பண்ணி டார்க் பண்ணியிருக்கிறோம். நெக்ஸ்ட்டு அதனுடைய முதுகு பகுதி, அப்புறம் காது பகுதி, இந்த லாஸ்ட்டில் கார்னரில் முதுகு பகுதி இது பார்த்திங்களா. ஸோ அதையும் டார்க் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் அதனுடைய காது பகுதி அந்த சைடு எப்படி பண்ணணுமோ அதே போல் இங்கேயும் பென்சில் ஷேடிங் பக்காவாக பண்ணிகிட்ருக்கணும். பாருங்கள், கொஞ்சமாக அந்த யானையுடைய உருவம் வந்து நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியுது. பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது யாருமே இந்த அளவுக்கு என்னென்ன பென்சில் யூஸ் பண்ணுங்கிறத டெட்டோரியலாக விளக்கி யாரும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியலை. நான் வந்து எல்லோரும் கற்றுக்கணுங்கிறதுக்காக நான் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நான் என்னென்ன கற்றுக்கிட்டனோ, அதாவது எனக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அது எல்லாமே அந்த சேனலில் எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாத்தையும் மோட்டிவேஷன் பண்ணி ஃப்ரெண்டில் கொண்டு வரணுங்கிறது தான் என்னோடய ஆசை. ஸோ இப்போ 5B பென்சிலை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் நல்லா டார்க்காக. திரும்ப இன்னும் கொஞ்சம் சில இடங்கள்லாம் ரொம்ப அழுத்தி பண்ண வேண்டியிருக்கும். அப்போ தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நல்லா தெரியும். அதாவது இதை யூஸ் பண்ணி முடிச்சாச்சு 5B. அப்புறம் மெக்கானிக்கல் பென்சில், இது வந்து 0.5 8B பென்சில். அதாவது 8B இன்னும் கொஞ்சம் டார்க்காக இருக்கும். ஸோ இதை வந்து பார்க்க போட அதாவது இதை ஷேடிங் பண்ண உங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக தெரியும் பாருங்கள். இப்போ அது தெரியுதுங்களா உங்களுக்கு?
ரொம்ப டார்க்காக வருது பார்த்தீங்களா. கையை எடுத்தோம்னா இன்னும் உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ இதை பண்ணிகிட்ருக்க பாருங்க. கையை எடுக்கும்போது பாருங்கள் அந்த விஷுவல் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாகவே தெரியும். பாருங்கள் பென்சில் ஷேடிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எங்கெங்கே டார்க் பண்ணணும், ஃபுல்லாக டார்க் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த இதை ட்ராயிங்கே நல்லா இருக்காது. ஸோ அதனால் கரெக்டாக எங்கெங்கே அழுத்தம் கொடுக்கணுங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சில இடத்துல பாருங்கள் ரொம்ப டார்க்காக வரும், சில இடத்துல கொஞ்சம் லைட்டாக பண்ணுவேன். அப்படி பண்ண தான் அது வந்து அங்கங்கே கொஞ்சம் இங்கே பாருங்கள் இந்த இடத்துல கொஞ்சம் டார்க் பண்ணுறேன்னா இதே போல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கும். அந்த இடத்த ரொம்ப அழுத்தணும். அதாவது இந்த இடத்துல ரொம்ப அழுத்தினீங்கன்னா அந்த ஃபேஸ் டிஃப்ரெண்ட் காமிக்கணும். பேக் சைடும் நம்மளுடைய ஃப்ரெண்டு முகத்தையும் டிஃப்ரெண்ட் காமிக்கணும். ஃபோட்டோலங்கையில் நம்ம கலர் பண்ணி காமிச்சிருவோம். இதில் வந்து பென்சில் ஷேடிங்கில் பிளாக் அண்ட் ஒயிட் தான். ஸோ இதை சில இடங்களில் ரொம்ப டார்க் பண்ணணும், சில இடங்களில் மைனூட்டாக லைட்டாக டச் பண்ணி எடுக்கணும். பாருங்கள் இந்த லைனையும் பாருங்கள், மேலே எங்கேயே நல்லா டார்க் பண்ணுவேன், மிடில் கொஞ்சம் லைட்டாக பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஸோ இதுதான் பென்சில் ஷேடிங்கோட மெத்தடு. ரொம்ப ரொம்ப நுணுக்கம் பண்ணணும். அந்த இடத்தையும் டார்க் பண்ணிட்டோம்னா ஃபேஸ் வந்து நல்ல லுக் வைஸ் ரொம்ப கொடுக்காது. ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணிகிட்ருக்குறோம். பொறுமையாக பண்ணணும். ஏன்னா இந்த இதை மட்டும் நான் வந்து பார்த்திங்கன்னா 1 hour கிட்ட யூஸ் பண்ணியிருக்கிறேன். அரௌண்டு ஒரு 57 minutes கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணும்னா. இந்த மெக்கானிக்கல் பென்சில் 0.5 8B பென்சிலை வந்து 57 செகண்ட் யூஸ் பண்ணியிருக்கிறேன். 57 minutes யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் இந்த ஃபேஸ் இந்த சைடு மட்டும் வரைகிறதுக்கு எனக்கு அரௌண்டு 1.5 hours கிட்ட ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக வரையணும். பாருங்கள் ரொம்ப அங்கங்கே லைன்ஸ் தெரியுது. இந்த லைன் எல்லாம் ஒவ்வொன்றா பொறுமையாக போடணும். பார்த்திங்கன்னா அதாவது கட்டமாக போடுற மாதிரி, அதாவது அதனுடைய முகம் வந்து ரொம்ப சுருக்கமாக இருக்கும். ஏன்னா தோல் பகுதி அதாவது முகத்தை நம்ம கையே பார்த்திங்கன்னா நம்ம மடக்கி விரிக்கிறோம் பார்த்திங்களா, அப்போது அந்த விரிக்கையில் பார்த்திங்கன்னா ஒரு லைன் தெரியாது, மடக்கையில் பார்த்திங்கன்னா அந்த லைன் தெரியும். இப்போ நெத்தி ஃபுல்லாக சுருங்கி இருக்குது. ஸோ அந்த லைன் எல்லாம் தெரியும். அது ஒரு பக்கம் நல்ல இழுக்கையில் ஸ்ட்ரெச் பண்ணையில் அந்த லைன்ஸ் தெரியாது. ஸோ அதனால் இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப பொடியாக லைன்ஸ் போடணும். அதுவும் நேராக போடக்கூடாது, கொஞ்சம் வளைவுகளாக இருக்கணும். ஸோ அதை பொறுமையாக பார்த்திங்கன்னா தெரியும். அது நான் மேலே கீழே லைன் கட்டமாக போடுற மாதிரி தெரியும். அது வளைச்சி போடணும். நேராக போட்டிங்கன்னா உங்களுக்கு லுக்கு ஒழுங்காக கொடுக்காது. பாருங்கள் நெத்தி பகுதிக்கு பொறுமையாக வரையணும். நம்ம சேனல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நான் ஒவ்வொன்றும் நுணுக்கங்களெல்லாம் ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி வரைஞ்சிருக்கிறேன் நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப நுணுக்கமாக வரையணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வளைஞ்சி அந்த முகத்தில் பள்ளங்கள் கிடக்கும். அந்த பள்ளங்களுக்கு தக்கன அந்த லைனை வந்து வளைஞ்சி பண்ணணும். ரொம்ப அதாவது நுணுக்கமாக பொடி லைன் விழுந்தால் தான் அதனுடைய முக சுருக்கங்கள் வந்து ரொம்ப அழகாக தெரியும். பாருங்கள் ரொம்ப நீட்டாகவே பண்ணிகிட்ருக்குறோம் பொறுமையாக. இதில் வந்து ரொம்ப பொறுமை முக்கியம். ஐயோ என்னடா இவ்வளோ லேட் ஆகுது அப்படின்னு நினச்சிட்டோம்னா பிக்சர் வந்து நல்லா கிளியராக வராது. வயசானவங்கள் முகத்தை வரைகிறதும் அதே மாதிரி சுருக்கங்கள் விலங்குகளுடைய முக சுருக்கங்கள் வரைகிறதும் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு, கஷ்டப்பட்டு தான் வரையணும். அப்போ தான் அதனுடைய அவுட்புட் வந்து உங்களுக்கு ரொம்ப கிளியராக கிடைக்கும். பாருங்கள் இதை பாருங்கள் ரொம்ப ரொம்ப அங்கே எங்கெங்கே டார்க் பண்ணணுங்கிறத நீங்கள் வீடியோ பொறுமையாக பாருங்கள். பார்த்திங்கன்னா தெரியும். கண் பகுதி பாருங்கள் ரொம்ப அழகாக வந்துட்டுருக்கு. பார்த்திங்களா கண்ணில் உள்ள சுருக்கங்கள் எல்லாமே பொறுமையாக நுணுக்கமாக வரையணும். அந்த சைடு கண்ணுக்கு இந்த சைடு கண்ணுக்கு பார்த்திங்கனாலே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இதை நம்ம எவ்வளோ டார்க் பண்ணியிருக்கிறோம், அதை இன்னும் டார்க் பண்ணலை. அதையும் ஃபுல்லாக டார்க் பண்ணக்கூடாது, அங்கங்கே இழுத்து விட்டு டார்க் பண்ணணும். பாருங்கள் இதை பாருங்கள் தெரியுதுங்களா. எங்கெங்கே கொஞ்சம் மிடில் லெவலெல்லாம் கொஞ்சம் லைட்டாக பண்ணிவிட்டு அந்த கண் இது பட்ட பால் பகுதி மட்டும் நல்லா டார்க் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இப்போ கண் பகுதி முடிஞ்சிச்சு. இப்போ இந்த சைடு உள்ள காது பகுதிக்கு இன்னும் வரணும். இன்னும் நெத்தியில் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பண்ணணும். பாருங்கள் இதை மட்டும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஃபேஸ் ஷேடிங் மட்டும் எனக்கு 57 நிமிஷம், அதாவது 57 நிமிஷம் வந்து எனக்கு எடுத்தது. நான் உங்களுக்கு டைம் ஸ்லாப்பில் போட்டு உங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸாக கொண்டு வந்து காமிச்சிருக்கிறேன். அதாவது அரௌண்டு 1 ஹவருக்குள்ளே தான் உங்களுக்கு 10 மினிட்ஸில் ஷோ பண்ணி காமிச்சிருக்கிறேன். பாருங்கள் ரொம்ப அழகாக அந்த இதெல்லாம் ரேகை, அதாவது அந்த லைன்ஸ்னு பார்த்திங்கன்னா சில இடங்களில் டார்க் பண்ணணும், சில இடங்களில் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதேமாதிரி நேராக போடக்கூடாது, நல்லா பெண்ட் பண்ணி போடணும். பாருங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. இதனுடைய மற்ற பகுதி சரிங்க அடுத்து பார்ட் 1 பார்ட் 2 போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப பெருசாக இருக்குது, எக்ஸ்பிளைன் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்திங்களா. அதுக்காக தான் இவ்வளோ லென்த்தியாக போட்டிருக்கேன். ஓகே, இந்த சேனல் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். ஓகே, டேக் கேர், பாய்.